ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ என்ன பார்க்கலாம் அப்படின்னா கோல்ட் அண்ட் காஃபுக்கு ஃபீவருக்கு நல்லாயிருக்கும் இந்த சூப்பு. வெஜிடபிள் சூப்பு தான் எல்லோரும் நீங்கள் செய்கிற மாதிரி தான் செஞ்சுருக்கேன். எக்ஸ்ட்ரா என்ன ஆட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய் ஆட் பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த காஃபுக்கு. தக்காளியும் ரொம்ப நல்லா கேட்கும். பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் விதையை எடுத்து நல்லா 1க்கு 2 நசுக்கிக்கிறேன். நெய்யில் வணக்கி விடுங்க. நெய்யில் வணக்கி டொமேட்டோ எல்லாம் சேர்த்து நல்லா நெய்யில் வணக்கிக்கிங்க. வெஜிடபிள்ஸ் உங்களுக்கு பிடிச்சமான வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணி அதுவும் நெய்யில் நல்லா வணக்கினதுக்கப்புறமா தேவைக்கேற்ப வாட்டர் ஆட் பண்ணிக்கிங்க. நல்ல கொதி வந்ததுக்கப்புறமா கல்லுப்பு ஆட் பண்ணிக்கிங்க. 1 டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு திக்காகிறதுக்காக நான் மிக்ஸ் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பெப்பர் பார்த்திங்கன்னா 1/2 டீஸ்பூன் தான் ஆட் பண்ணணும். நம்ம காஃபாக இருக்கும்போது என்ன பண்ணணும்னா தொண்டையில் புண்ணாட்டம் இருக்கும். அப்போ எச்ச பெப்பர் ஆட் பண்ணும்போது ரொம்ப புண்ணாயிரும். ஸோ 1/2 டீஸ்பூன் மட்டும் ஆட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் வாட்சிங் மை வீடியோ.